நீங்கள் வெல்டிங் பண்ணும்போது எதனால் கிளாஸ் யூஸ் பண்ணி வெல்டிங் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இதில் பார்க்கலாம். வெல்டிங் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா வந்து 2 மெட்டலுக்கும் நடுவில் வந்து எலக்ட்ரிசிட்டி அதிகமாக ஜென்ரேட் பண்ணுவாங்க. அது மூலமாக வந்து ஒரு அதிகமான கரண்ட் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அந்த எலக்ட்ரிசிட்டியை வந்து நம்ம வந்து பாஸ் பண்ணி நம்மளால் வந்து அட்டாச் பண்ண முடியுது. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக அது கிடைக்கிற டெம்பரேச்சர், அதில் வந்து ஜென்ரேட் ஆகிற டெம்பரேச்சர் பார்த்தீங்க அப்படின்னா 3000 டிகிரி செல்சியஸ்லேருந்து 20000 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் டெம்பரேச்சர் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அப்போ அப்படி ப்ரொடியூஸ் ஆகும்போது அதில் பார்த்தீங்க அப்படின்னா யூவி ரே அப்படிங்கிற விஷயம் ப்ரொடியூஸ் ஆகுது. அந்த யூவி ரே என்ன பண்ணும் அப்படின்னா உங்களோட ஐக்கு மேலே உள்ள அவுட்டர் லேயரில் உள்ள கார்னியா வந்து அஃபெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ அந்த கார்னியா டேமேஜ் ஆகும்போது நீங்கள் கண்டினியூவாக ஒரு டைம் 2 டைம்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் கண்டினியூவாக அதே விஷயம் ஹேப்பன் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கண் வந்து போகிறதுக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. இந்த விஷயம் தடுக்கிறதுக்கு தான் அவங்க வந்து மேலே ஒரு கிளாஸ் யூஸ் பண்ணி வெல்டிங் பண்ணுறாங்க. இந்த மாதிரி டெக்னாலஜி ரிலேட்டட் வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் +2 முடிச்ச ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா என்ன கோர்ஸ் எடுக்கலாம், என்ன காலேஜ் சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் எக்ஸ்பர்ட்டை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து கம்யூனிட்டி குரூப்போட லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.